வணக்கம். இன்றைக்கி நான் கோழி பெரட்டல் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: மல்லி இலை, புதினா இலை, கருவேப்பிலை தேவையான அளவு, ஊசி மிளகாய் 5லேருந்து 6, தயிர் 3 டேபிள் ஸ்பூன், வெங்காயம் பெருசு 1, கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன். எல்லா பொருளையும் போட்டு அரை மணி நேரம் மேரினேட் பண்ணணும். இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கலந்துக்கணும். அடுத்தது கசகசா 2 டேபிள் ஸ்பூன், தேங்காய் பூ 1 கப், 10லேருந்து 12 முந்திரி பருப்பு, 1 பச்சை மிளகாய் தயார்படுத்திக்குங்க. எல்லாத்தையும் சேர்த்து 1 கப் தண்ணி ஊற்றி ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைக்கணும். மேரினேட் பண்ண கோழியை பிரட்டல் செய்யும் பொருட்கள்: முதல் அரைத்த பேஸ்ட்டு, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நறுக்கிய பெரிய வெங்காயம் 1, பட்டை தாளிப்பு பொருள், பிரிஞ்சி இலை 2, ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும். பட்டை தாளிப்பு பொருள், பிரிஞ்சி இலை 2 போடணும். ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கியது 1 போடணும். இஞ்சி பூண்டு 1 டேபிள் ஸ்பூன் போடணும். கொஞ்சம் கருவேப்பிலை போடணும், கொஞ்சம் புதினா போடணும், மல்லி இலையும் போடணும். எல்லாத்தையும் நல்லா போட்டு வதக்கணும். மேரினேட் பண்ண கோழியை போடணும். நல்லா கிண்டி விடணும். அரைத்த பேஸ்ட்டை போடணும். பத்துலேருந்து 15 நிமிஷம் வேக விடணும். தேவையான அளவு உப்பு போடணும்.